ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் யூடி ஹெல்த்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ குழந்தைகளுக்கு இடைவிடாத இருமல் பிரச்சனையா, அதற்கான தீர்வு. இதுபோல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் பார்க்க இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுறதுனால நாங்கள் எப்பப்போலாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நுரையீரலில் ஏற்படும் கடுமையான நுண்ணுயிர் தொற்று நோயே கக்குவான் இருமல் ஆகும். அடக்க முடியாத கடுமையான இருமலால் மூச்சு முட்டு உண்டாகும். பலமுறை தொடர்ந்து இரும்பும் போது இழுத்து மூச்சு விட நேர்வதால் இழுப்பொலி உண்டாகிறது. இது பெரும்பாலும் பிறந்த மற்றும் இளம் பிள்ளைகளை தாக்குகிறது. குறிப்பாக 1 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இது ஆபத்தானதாகும். இந்த நோய்க்கு 3 நிலைகள் உள்ளன. குழந்தைகளுக்கு மூக்கு ஒழுகுதல் மற்றும் லேசான இருமல் போன்ற அறிகுறிகள் காணப்பட தொடங்கினால் அது முதல் நிலை. 2வது நிலையில் இருமல் மேலும் மோசமாகும். குழந்தைகளுக்கு தொடர்ச்சியான கடும் இருமல் இருக்கும். திடீர் குறுகிய விரைவான இருமல் குழந்தைகளின் சுவாசித்தலை கடினமாக்கும். பின்னர் குழந்தைகளில் சுவாசிக்கும் போது வித்தியாசமான சத்தம் கேட்கும். குழந்தைகள் முகம் அடிக்கடி சிவப்பாக மாறிவிடும். தொற்று நோய் மூக்கிலும் தொண்டையிலும் அதிக அடர்த்தியான சளியை உருவாக்கலாம். இந்த இருமலானது குழந்தைகளுக்கு வாந்தியை எடுக்க செய்யலாம். 3வது நிலை குணமடைதலையும் நிவாரணம் அடைதலையும் உட்படுத்தப்படுகிறது. குழந்தைகளுக்கு தொடர்ந்து விடாப்பிடியான இருமல் இருக்கும், ஆனால் இது 2ஆம் நிலையை விட மிகவும் வீரியம் குறைந்ததாக இருக்கும். இந்த கக்குவான் இருமலை சரி செய்யும் எளிய முறையை பார்ப்போம். குறிப்பு 1. தேவையான பொருட்கள்: மயிலிறகு காம்பு பகுதி, மிளகு. செய்முறை: மிளகு எடுத்து வறுத்து பொடியாக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு மயிலிறகின் காம்பு பகுதியை எடுத்து நெருப்பில் போட்டு சுட்டு கருக்கி நன்றாக பொடி செய்து கொள்ள வேண்டும். மிளகு பொடி, மயிலிறகில் காம்பை பொடி செய்த இரண்டையும் பட்டாணி அளவு எடுத்து தேனில் குழைத்து மாலையில் 1 முறை என இருமல் குறையும் வரை சாப்பிட கொடுத்து வந்தால் குழந்தைகளுக்கு ஏற்படும் கக்குவான் இருமல் குறைந்துவிடும். குறிப்பு 2. தேவையான பொருட்கள்: வெள்ளை பூண்டு, நெய். இந்த வெள்ளை பூண்டை உரித்து அதை நெய்யில் வதக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு அதை சாதத்துடன் பிசைந்து சுமார் 2 கிராம் வீதம் சேர்த்து கொடுத்து வந்தால் குழந்தைகளுக்கு ஏற்படும் கக்குவான் இருமல் சரியாகிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.